நாட்டை பொன்னாக்கு ஆகாயம் சொல்லிய சொல்லும் எந்த நாடும் பொய்த்ததில்லை இளைய சிங்கமே எழுந்து போராடு போராடு வீராவைரம் நெஞ்சம் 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 வெற்றி உரை வந்து கெஞ்சும் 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 உங்களின் வாழ்த்துக்களால் உயிர் கொண்டு எழுந்து விட்டே வாழ்த்திய மனங்களுக்கு the degrees in various subjects of the college upon the candidates who in the examination recently held for the purpose have been certified to be worthy of the same. The college to deliver the welcome address and present a report of the activities of the college. With a great affection and reverence, I look upon this great gathering of the eligible graduate audience. I welcome you all both as the head of the institution and as the master of ceremony of this event of graduation. My prime and honorable beckoning of welcome goes to our prime guest of the ceremony, Professor Dr. S. Kaliyamurthy sir, convener, vice chancellor of officiating committee, dean, faculty of management and director of Institute of Management, Alagappa University, Karaikudi. We feel extremely elated to have got in our midst a personality
who wishes himself to be called as a passionate learner, assertive administrator, democratic leader, and an inspirational institution builder. I welcome the chairman, vice chairman of our institution, and the heads of the 6 departments and the parents. I affectionately welcome you all, the young graduates who adorn the chairs of the audience. It is a momentous occasion in the life of each one of you, because it is the moment of pride to get the award of the degree, which is a token of recognition for your diligence in studies during your 4 years of the course. The present day world is a complex one, which provides you with ample opportunities and stiff competition at the same. The professional world and the career path may startle you with inscrutable dilemmas and unconvincing roadmaps. But despite of all these setbacks, you should strive to get equilibrium for arriving at the right logical decision. The job market may expect certain abilities from you, and you have to strive to fulfill them all with a firm determination. You should face the life, both professional and personal, with confidence and faith. Then only you can be the winner in all walks of life. I wish you all a great future and a successful life career. I once again offer my welcome. Thank you. Jai Hind. Invite the chief guest, Dr. S. Kaliyamurthy, to address the candidates. Esteemed chairman of the college, vice chairman, principal, heads of the departments, learned faculty colleagues, graduates, parents, and my dear most student friends. It is a rare privilege and pleasure for me to be the chief guest for the graduation day of the Arasu Engineering College Kumbakonam. When I received the invitation, instantly it struck my mind to be the chief guest for the distribution of the graduating diplomas and degrees. For the invitation the college extended me, let me sincerely thank and convey my gratitude to the management. At the outset, it is my sincere duty and courtesy of appreciating and congratulating all the graduates who are going to roll out from this institution as engineers. Just a few minutes back, I was discussing with our chairman. I was really astonished while looking at the way, the style, the sincerity the chairman is devoting from a simple beginning. Even your chairman be the role model and mentor for you, my dear friends. When I was discussing with him, he started a very simple beginning and humble beginning and entered into the various business spheres ranging from A to Z of business. And he has proved himself the extent to which he has established the businesses to the greatest height. Being an engineering graduate from this institution, when you yourself looking at your chairman, the style and management that he is exercising will be of very, very worthy example for you when you are going to take up your professional careers at the corporate houses. Friends, now you are adding a prestigious 2 letters after your name and 2 letters in front of your name, engineer so-and-so BE. Feel proud, your dream coming to reality today. From birth, probably you would have dreamt to become an engineer in your life. Now your dream, aim has come into reality. Feel proud and feel extraordinarily happy that you have done it. The effort that you have put in for making yourself as a raw material when you entered as a first year engineering student here, now you are leaving out from this institution with the prestigious letters. The purpose for which you have been added the letters after your name, let the purpose be fulfilled in the days to come. Even though job market considered to be very competitive and many of you would have ended up with a suitable
dreamt career as that you have been aimed. Even if not now, I'm sure in the days to come that you are going to aim for that career as you are being aiming at. When I'm looking at the graduating this hall, nearly more than 60% of the girls are receiving the degree. I feel externally happy when 60% of the graduates are from this female side. I'm sure when you are going to take up your career, the ultimate objective for which that education that has been provided to you will be a very useful, my dear friends. Now you have added knowledge, you have been added with the skill. Now the companies and corporates are expecting from you, are you having a right attitude? Normally we used to call ASK, knowledge, skill, and attitude. Even I am looking at the abbreviation of this particular college, AEC, attitudinal energy champions, you are all. Make yourself positive attitude. I am sure you will be able to fulfill the career that you are being aiming. And angrathile pesna nalla irukumnu theriyala paakradha paathale vera mari or mari paakreenga nanbargale koncham ena I don't want to make a ritual function by reading out the things from the structured prepared text, because another 15 to 20 minutes what I am going to use it, my dear friends, let it be a very useful and purposeful when you are being taking your career. Or another 15 nimisham kalandu by let me make it as a bilingual, probably that will be more convenient and comfortable for me to reach you as that as I'm expecting. Now there is a hue and cry. The corporates are being accusing the engineering graduates. Paper edutha criticism enga paathalum. Engineering graduates are not capable to be employed. There is a very big wide gap between engineering college and the corporate. The corporate people are being making a strong criticism. The graduates that are being supplied by the educational institution to the corporates, they are not able to fulfill the expectations of the corporate. இது ரொம்ப பேசுறாங்க. அப்படி எனக்கு தெரிஞ்சு பெரிய கேப்லாம் இல்லைங்க. அப்படி ஒரு கிரிட்டிசிசம் கோயிங் ஆன், கார்பரேட்ஸ் என்னமோ ரெண்டு கொம்பு எதிர்பார்க்கிற மாதிரி சொல்கிறாங்க. I am sure the graduates who are being rolling out prayer, you are more than the capability. I believe in it. Ena 4 varuda padupu miga arpudamana curriculum. The curriculum that you have underwent is a professionally structured which prepares you to be a strong and sound engineer in the discipline that you have undergone the training. 4 varudangal padipu miga alagu aanalum yen appa inda corporates ipdi solranga 4 varuda padipu nama paaka pora vela sinna velanga. All through our life, we are going to do a simple job. One job that a teacher is always going to teach. Na kaiyila paper illama pesadha perusa onnu paakavena. Idana thulile 30 varshama indha velaiya thana paakrom. Andha mari all through a teacher is going to teach. A welder is going to weld. A molder is going to mold. A driver is going to drive the vehicle. All through the life, oru vela than paakaporom. Andha velaiki nama padicha padippu padita idu paarenga strong foundation. இதுக்கு மேலே வெறும் கரிக்குலமோ மெத்தடாலஜியோ உங்கள் ஹெட்ஸ் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸ் கொடுத்ததை விட இதோ பெருசாக இருக்க முடியாது. ஆனால் அந்த கரிக்குலம் நல்லாயிருக்கு, மெத்தடாலஜி நல்லாயிருக்கு, நல்ல மார்க், அண்ணா யூனிவர்சிட்டி சர்டிஃபைஸ் யூ ஆர் த ஃபஸ்ட் கிளாஸ் அண்ட் டிஸ்டிங்ஷன் கிராஜுவேட், தென் வாய் த கார்பரேட்ஸ் ஆர் பீங் மேக்கிங் இட். ஒரு சின்ன நாம் படிக்கிறோம் இன்னும் சொல்ல போனால், படிப்பதை பரீட்சைக்காக படிக்கிறதுங்கிறது நல்லது இல்லை. பரீட்சைக்காக இன்றைக்கி படித்து முடிச்சிட்டிங்க. இப்போ பல பேர் ஆனால் பரீட்சை முடிஞ்ச உடனே நான் பார்த்துருக்கேன், இந்த புத்தகத்தை அப்பா முடிஞ்சுதுரா சாமின்னு இந்த புத்தகத்தை இப்படி மூணு சுற்றி தூக்கி கெடாசு. த புக்ஸ் நாட் ஃபார் த எக்ஸாமினேஷன், த புக்ஸ் ஃபார் த ப்ரொஃபஷன், த புக்ஸ் ஃபார் த வொக்கேஷன். த வே தட் யூ ஆர் பீங் ரீடிங் நாட் ஃபார் த எக்ஸாமினேஷன். படிப்பதை பரீட்சைக்காக படித்தா அங்கே தான் அந்த கார்பரேட்ட சொல்கிறது வித்தியாசப்படுதுங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஆர்னித்தாலஜி ட்ரைனர், ஒரு பறவைகளை பேச வைக்கக்கூடிய ஒரு ட்ரைனர், ஒரு 15 புறாக்களை எடுக்கிறான். 15 புறாக்களை எடுத்து பறவைகளை பேச வைக்கிறது, புறாக்களை பேச வைக்கிறதுக்கு அந்த ட்ரைனர் ட்ரைன் பண்ணுறான் பறவைகளுக்கு, 15 புறாக்களுக்கு ட்ரைன் பண்ணி சொல்கிறான், தேங்க்யூ அப்படின்னு சொல்லித்தரேன். உடனே அந்த 15 புறாக்களும் தேங்க்யூன்னு சொல்லுது ஆஹா வெரி குட், அடுத்த கட்டத்துக்கு போகிறான், வெல்கம் சொல்லுது, நிறைய வார்த்தைகள் சொல்லித்தரான் புரியுது. சரி, இந்த புறாக்களை வேடன்றிருந்து காப்பாற்றி தர்றதுக்காக இதுக்கு ட்ரெயின் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு அட்வான்ஸ்டு ட்ரைனிங் இன் ஆர்டர் டு எஸ்கேப் ஃப்ரம் வேடங்கிட்டருந்து தப்பிச்சு போகிறதுக்குன்னு சொல்லித்தரேன். என்ன சொல்லித்தராங்கன்னா, வேடன் வருவான்,
வலையை வீசுவான், தானியங்களை தூவுவான், நாம் அதில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. இதை சொல்லித்தரான். வேடன் வருவான், வலையை வீசுவான், தானியங்களை தூவுவான், நாம் அதில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. எல்லா புறாக்கும் திருப்பி சொல்லுது, வேடன் வருவான். இவ்வளவு சொன்னதையும் புறாக்கள் சொல்லுது. அவ்வளவு தூரம் ட்ரைனிங். ஒரு நாள் வேடன் வருகிறான். வேடன் வந்து இந்த 15 புறாக்களை பார்க்குறான் பிடிக்கிறதுக்காக. புறாக்கள் வேடனை பார்க்குது, பார்த்து சொல்லுது, வேடன் வருவான், வலையை வீசுவான், தானியங்களை தூவுவான், நாம் அதில் சிக்கிக்கொள்ளக்கூடாது இப்படின்னு 15 புறாவும் சொல்லுது. வேடனுக்கு ஷாக்கு. ஆத்தாடியோ, இந்த புறாக்கள் இப்படி சொல்லுதே, இதுகளை எப்படா பிடிக்கிறது வளைக்கிறது, முடியாது அப்படின்ட்டு திருப்பி போயிடுறான். திருப்பி போனவனுக்கு இந்த புறாக்கள் சொல்லுது, என்னதான் நம்ம வலையை வீசி பார்ப்போமே, வந்தால் வருது வராட்டி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வரேன், வலையை வீசுகிறேன், வலையை வீசி தானியங்களை தூவுகிறான். புறாக்கள் அத்தனையும் பார்க்குது, 15 புறாக்களும் பார்க்குது. பார்த்து கொண்டே, பேசிக்கொண்டே, சொல்லிக்கொண்டே, வேடன் வருவான், வலையை வீசுவான், தானியங்களை தூவுவான், நாம் அதில் சிக்கிக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே போய் வலையில் உட்காந்துருது. வலைய ஒரு சுருக்கு சுருக்குறேன், 15 புறாவுக்குள்ளே மாட்டிக்குது. தூக்கி இப்படி போட்டுக்கிறேன், போட்டுக்கிட்டு தூக்கி கொண்டு போய்கிட்டே இருக்கிறான். அப்போவும் அந்த புறா சொல்லுது, வேடன் வருவான். இது எதுக்காக சொல்கிறேன் நண்பர்கள், இல்லைன்னா படிப்பது, இந்த ட்ரைனிங் எதுக்கு கொடுத்தான், ட்ரைனிங் எதுக்கு கொடுத்தான், ட்ரைனிங் கொடுத்தது வேடன்கிட்ட இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக கொடுத்த ட்ரைனிங். அதை தான் உங்களுக்கும் ட்ரைனிங். இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அரை சிவில் இன்ஜினியரிங், அரை கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன், நீங்கள் படித்த ட்ரைனிங் ஃபார் த ப்ரொஃபஷன். வென் யூ ஆர் டூயிங் த ஜாப், தேர் ஷுட் பி அ ப்ரொஃபஷனலிசம். அந்த ப்ரொஃபஷனலிசம் இருந்தால் தான் நீ படித்த படிப்பு சாதாரண ஒரு அமைச்சோ. அதுதான் நாலேஜுக்கும் ஸ்கில்லுக்கும் உள்ள வித்தியாசம். அண்ட் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் கிராஜுவேட் ஹூ காட் கிராஜுவேட்டட் வித் ஆட்டோமொபைல் ஃபீல்ட் ஆஃப் இன்ஜினியரிங் ஸ்ட்ரைட் அவே இஸ் நாட் கேபபிள் டு பி எம்ப்ளாய்ட் அட் த ப்ரொடக்ஷன் ஃப்ளோர் ஆஃப் அன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி. ஒரு ஒரு மெக்கானிக் இருக்கிறான், மெக்கானிக் ஹீ இஸ் ஸ்கில்டு பட் நாலெட்ஜபிள், நாட் நாலெட்ஜபிள். வெரஸ் யூ ஆர் டிக்ளேர் டு பி நாலெட்ஜபிள் அண்ட் ஸ்கில்டு. உங்கள் மெக்கானிக்குக்கும் பிஇ மெக்கானிக்கல் கிராஜுவேட்டுக்கும் உள்ள வித்தியாசமே அதுதான். ஒரு மெக்கானிக் ஹீ இஸ் ஏபிள் டு ரெக்டிஃபை த மிஸ்டேக் வித் அன் ஆட்டோமொபைல் டூ வீலர் ஆர் ஃபோர் வீலர். அண்ட் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் கிராஜுவேட் யூ ஆர் ட்ரைன்ட், யூ ஆர் பீங் கிவன் அ கம்ப்ளீட் ஏ டு இசட் நாலேஜ் ஆஃப் த ஃபீல்டு அண்ட் ஆல்சோ யூ ஆர் சப்போஸ் டு டூ த ஸ்கில். இதான் யூ ஆர் உங்கள் மெக்கானிக்குக்கும் உங்களுக்குள்ள வித்தியாசம். வென் யூ ஆர் டூயிங் த ஜாப் தேர் ஷுட் பி என் எக்ஸ்ட்ராடினரி ப்ரொஃபஷனலிசம், பர்ஃபெக்ஷன் டு த கோர். அதான் செய்வன திருந்த செய், சின்ன எந்த வேலையை செஞ்சாலும் பர்ஃபெக்டாக. ஐ வாஸ் ஆஸ்கிங் த சேர்மன், ஹீ ஹிம்செல்ஃப் இஸ் பீங் வேக்கிங் அப் அட் த ஏர்லி மார்னிங். நம்ம ஃபாதர்லாம் சொல்லி தந்திருக்காங்க, ஏர்லி டு பெட் ஏர்லி டு ரைஸ். ஆனால் நம்ம அப்படி பண்ணுறதே கிடையாது. லேட்டு டு பெட் லேட்டு டு ரைஸ், ஏர்லி டு பெட் ஏர்லி டு ரைஸ் போய் லேட்டு. அவர் நான் காலையில் நான் 5 மணிக்கு எழுந்திரிச்சு எங்கள்கிட்ட கார்டன், வீட்டில் இருக்கிற கார்டனை பார்ப்பேன்னு உங்கள் சேர்மன் சொல்கிறாங்க. த வே பிகாஸ் யூ ஆர் த ப்ரொஃபஷனல் மைடியர் ஃப்ரெண்ட், கீப் அன் தட் மைண்ட். ஏன்னா படிப்பதே அதற்குத்தான் படிக்கணும். அப்படி ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா நீ என்ன வேலையை செஞ்சாலும் சொல்கிறேன், தேர் வி எ ரிமார்க்கபிள் டிஃப்ரென்ஸ், எ டிஸ்டிங்க்னஸ் அண்ட் யுனிக்னஸ். ஆனால் இன்ஜினியரிங் கிராஜுவேட் ஹி டஸ் த ஜாப் தேர் ஷுட் பி அன் எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபெக்ஷன். அந்த பர்ஃபெக்ஷன் இருந்தால் தான் உங்கள் டிகிரிக்கான மரியாதை. அந்த டிகிரி அப்போ தான் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் அந்த கார்ப்பரேட் என்ன எதிர்பார்க்குறானோ அதை செய்ய முடியும். திரும்பவும் அப்போ தான் தெரியும் அந்த படிப்பு ஏன் படிப்பு சொல்லி கொடுத்தாங்கன்னு. பட் நிறைய நீங்கள் நினைக்கலாம், சார் நிறைய இவ்வளவு பாடங்கள் சொல்லித்தராங்க பிஇயில், எனக்கு எந்த பாடம் டைரக்ட்லி ரிலவன்ட் டு மை ஜாப் அண்ட் ப்ரொஃபஷன் பார்த்தோம்னா பெருசாக ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க. ஈச் அண்ட் எவ்ரி கோர்சஸ் தட் யூ அண்டர்வென்ட் டூரிங் த 4-year ட்ரைனிங் ப்ரோக்ராம், ஐ ஆம் ஷூர் ஈச் அண்ட் எவ்ரி கோர்ஸ் ஒன் வே ஆர் அதர் எய்தர் டிரெக்ட்லி ஆர் இன்டிரெக்ட்லி விச் இஸ் பீங் ரிலவென்ட் அண்ட் அப்ளிகபிள் டு யுவர் ப்ரொஃபஷன். அப்படி தான் அந்த பாடத்தை படிச்சிருக்கணுங்க. பரீட்சைக்கும் திரும்ப திரும்ப படித்தோம்னா, நாங்களும் லா படிக்கக்குள்ளார எங்களுக்கு ஒரு பேப்பர் இருக்குங்க, இந்தியன் பீனல் கோடுன்னு ஒரு பேப்பர் இருக்குது லா படிக்கிற எங்களுக்கு. அதில் 511 செக்ஷன் இருக்குங்க. ஒரு செக்ஷனுக்கும் ஆவரேஜாக 2 சப்செக்ஷன் இருக்கும். ஒரு செக்ஷனுக்கும் 2 கிளாஸ் இருக்கும் ஆவரேஜாக. ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஆவரேஜாக 2 சப் கிளாஸ் இருக்கும்.
யாரால ஞாபகம் வச்சுக்க முடியும்? செக்ஷன் 18 சப்செக்ஷன் 1 கிளாஸ் ஏ கிளாஸ் சப் கிளாஸ் 2 இது ஒன்று சொல்கிறேன். இது மாதிரி 4000 இருக்கும். 4000 மனப்பாடம் பண்ணி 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 பரிசு எழுத வைக்கிறது தான் அது வேலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் மனப்பாடம் பண்ணுறதுனால அது ஒன்றும் புண்ணியம் இல்லை, ஸ்ட்ராங் லாயராக வர முடியாது. அப்போ ஒரு ஸ்டூடெண்ட், நீங்களே எப்படி படிக்கிறீங்கன்னு, எப்படி இன்ஜினியரிங் காலேஜ் எனக்கு தெரியும் எப்படி படிப்பாங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க கிளாஸ்லேயே சில போர்ஷன்ஸ். வெரி வெரி இம்பார்ட்டண்ட். வித்தவுட் தட் வி ஷுட் நாட் கோ ஃபார் த எக்ஸாமினேஷன் ஹால். டீச்சர்ஸ் ஆர் பிங் பின் பாயிண்டிங் விச் அதுலேயும் உங்கள் இன்ஜினியரிங் கிராஜுவேட் டீச்சர்ஸ் இன்னும் இன்னும் பர்டிகுலராக கிளாஸ்வே சொல்லுவாங்க, வைட்டல் எசென்ஷியல் டிசைரபிள். இது வைட்டல், இது இல்லாமல் படித்த காலுக்கு போவாது. எசென்ஷியல், இது படித்தாலும் ஒன்று விட்டாலும் பெருசாக பாதிப்பு வந்துடாது. டிசைரபிள், நீ படிக்காமலே போகலாம், இது ஒன்றும் முக்கியம் இல்லை. இப்படி மூணு கிளாஸிஃபிகேஷனாக பண்ணுறாங்க. இப்போ ஒரு லா ஸ்டூடெண்ட், இப்படி ஒரு பையன் இந்தியன் பீனல் கோடில் செக்ஷன் 497 நீங்கள் படிக்கிற மாதிரி அந்த பையனும் பரீட்சைக்கு படிக்கிறான், விச் ஆர் இம்பார்ட்டன்ட் படிக்கிறான், விச் ஆர் நாட் இம்பார்ட்டன்ட் விட்டுடுறேன். செக்ஷன் 497 அப்படி ஒரு பார்வையில் எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இம்பார்ட்டன்ட் இல்லை, அதனால் விட்டுடுறேன். அது 497 நத்திங் பட் அடல்ட்ரி, இட் மீன்ஸ் இல்லீகல் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப், அது இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு விட்டுட்டான். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லாக கொஸ்டின் பேப்பரில் தே ஆஸ்க் டேட்டஸ் எ கம்பல்சரி கொஸ்டின், define adultery, what are the punishments imposed by the Indian Penal Code. The student has not at all been touched that part, has not at all studied that part. அவனுக்கு என்னானே தெரியாது. ஆனால் கம்பல்சரி கொஸ்டினாக கேட்டுப்பட்டானோ, தெரியுதோ தெரியலையோ நம்ம என்ன பண்ணோம், அந்த கம்பல்சரி கொஸ்டினை தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டியும் சரி எழுதி ஆகணும், இல்லைனா கம்பல்சரியாக நம்ம ரிசல்ட்டை விட்டுருவானோ. அதுக்காக வேண்டி த ஸ்டூடெண்ட் ஸ்டார்டட் டு ஆன்சர் திஸ் கொஸ்டின் ஈவன் விதவுட் ரீடிங் தட் பார்ட். ஹீ ஸ்டார்டட் ஆஃப் ஆன்சரிங் டு தட் கொஸ்டின். He started up writing like this. Adultery means adult plus tree. It means grown up tree. The tree has grown beyond his land boundary into the other's land. Even land lerndu valandu poi adutham land illa valandu poichan. The other land owner can file a suit against the owner who has grown the tree beyond his land boundary. It is found in Indian Penal Code. It is punishable in Indian Penal Code. It is punishable to 2-year imprisonment or rupees 15,000 rupee fine or both can be charged. சும்மா கெஸ் இதெல்லாம். ஏதாவது ஒன்று கொடுக்கணும்ல பனிஷ்மெண்ட்டு.